அனைவருக்கும் அன்பு வணக்கம். வெல்கம் பேக் டு பூங்குடிஸ் விருந்தோம்பல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரெசிபி வீடியோ மாதிரி இல்லாமல் ஒரு சின்ன குக்கிங் டிப் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா சப்பாத்தியை எப்படி சாஃப்டாக போடுறதுன்னு தான். அதுக்கான மெத்தட் என்னென்னு பார்த்துடலாம். நாம் இன்றைக்கி 1.5 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போது 2 to 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. பூரிக்குன்னா கொஞ்சம் டைட்டான பதத்துக்கும், சப்பாத்திக்குன்னா நல்லா சாஃப்டான பதத்துக்கும் பிசைஞ்சுக்கோங்க. பூரி மாவுக்கு நீங்கள் ஆயில் சேர்க்க தேவையில்லை. இப்போ நல்லா 4 to 5 மினிட்ஸ்க்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் ஒட்டாத பதம் வந்ததும் ஒரு 15 to 20 மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுருங்க. 20 மினிட்ஸுக்கு அப்புறம் மாவு நல்லா சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. கல் நல்லா சூடானதும் ஒவ்வொரு சைடும் ஒரு 5 செகண்ட்ஸ் வேகட்டும். அப்புறம் லைட்டாக பபிள்ஸ் வந்ததும் டைரெக்டாக அடுப்பு மேலே போட்டு நல்லா உப்பி வந்ததும் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ சூப்பர் சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பூங்குடி விருந்தோம்பல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.